கத்தோலிக்க மதத்தினுடைய தலைவர் திரு போப் பிரான்சிஸ் அவர்கள் பல முறை மீண்ட போதும் இந்த முறை மீளவில்லை என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். உலகத்தில் அமைதி ஏற்படவும் உலக மக்கள் மீது அதிக அன்பு கொண்டவர், அக்கறை கொண்டவர் திரு போப்பு பிரான்சிஸ் அவர்கள். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய கத்தோலிக்க மதத்தினுடைய தலைவர் மறைந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். உலக மக்களினுடைய துக்கத்திலும் வேதனையிலும் இந்த வெங்கடேசனும் பங்கு கொள்கின்றேன். திரு போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் தஞ்சை வெங்கட் யூடியூப் சேனல் தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைதள பக்கத்தை கருப்பு பக்கத்தில் வெளியிடுகின்றது.